இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நாம் பார்க்க போகின்றோம். அநேகர் குணம் பெற்று நீங்கள் கைகளை வைத்து ஜெபிக்கும் போது அவர்கள் குணம் பெற்றதை நாம் பார்க்க போகின்றோம். So a talk will be said in Nagarcoil that the people in Nagarcoil, everybody are anointed to heal the sick in the name of Jesus. ஒரு நாகர்கோயிலே ஒரு பேச்சு பரவ போகின்றது. எல்லோரும் நாகர்கோயில் உள்ளவர்கள் கைகளை வைத்து ஜெபித்தால் நோய்கள் குணமாகின்றது என்று. Come on. Hallelujah. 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 If Jesus had to say this power is only given to the preacher, then very few preachers in Nagarcoil, many people would remain sick. But praise God, Jesus said all those who believe in him, they all have a healing ministry. ஆண்டவர் இயேசு இது போதனையாளர்களுக்கோ அல்லது குருக்களுக்கோ மட்டும்தான் என்று சொல்லி இருந்தால் அதை குணமாக்குகிறவர்கள் மிகவும் குறைவாக இருந்திருப்பார்கள். அதிகம் பேர் நோயாகவே இருந்திருப்பார்கள். ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Now hold your neighbor's hand. இப்போது அருகில் இருப்பவருடைய கரங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பக்கத்தில் இருப்பவருடைய கரங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். You remember or you want to ask your neighbor again, what do you want me to pray for? திரும்பவும் உங்கள் பக்கத்தில் இருப்பவரிடத்தில் நீங்கள் விரும்பினால் கேட்கலாம், உங்களுக்கு எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று. உங்கள் பக்கத்தில் இருப்பவரிடம் திரும்பவும் இன்னும் ஒரு முறை கேட்க வேண்டும் என்றால் கேட்டுக்கொள்ளுங்கள். And tell your neighbor, hello. இங்க கொஞ்சம் கவனியுங்கள். Tell your neighbor, as soon as you receive your healing, you must testify. உங்கள் கொஞ்சம் கவனிங்க. உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டியது, உங்களுக்கு குணம் கிடைத்தவுடன் நீங்கள் சாட்சி சொல்வீர்களா? சொல்ல வேண்டும். Because when you testify according to the word of God in Malachi chapter 2, 1, 2 and 3, more and more blessings will come on you. உங்களுக்கு சுகம் கிடைத்ததும் நீங்கள் சாட்சியை படுத்துவீர்கள் என்றால் மலாக்கி புத்தகம் 2ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில் சொன்னபடி இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் சாட்சியப்படுத்தினால். Don't open. And if you fail to give glory to God and share your testimony, even what you have received as a blessing from God will turn into a curse. ஆனால் உங்களுக்கு கிடைத்த சுகத்தை நீங்கள் சாட்சியாக சொல்லவில்லை என்றால் அந்த கிடைத்த சுகமானது ஆசீர்வாதத்துக்கு பதிலாக சாபமாக மாறிவிடும். God is saying in this word, when you have received the blessing, you must give glory to God. ஆண்டவர் சொல்கின்றார், உங்களுக்கு கிடைத்த சுகத்தை நீங்கள் சாட்சியை படுத்த வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று. So when you receive a miracle and a healing and you do not put your hand up, then what you have received as a blessing, according to verse number 3 of Malachi chapter 2, it will turn into a curse. நீங்கள் உங்களுக்கு சுகம் கிடைத்ததும் ஒரு அதிசயம் நடந்ததும் அதை நீங்கள் சாட்சியப்படுத்தாவிட்டால் கிடைத்த அந்த ஆசீர்வாதம் மலாக்கி புத்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் படி அது சாபமாக மாறும் என்று இறை வசனம் கூறுகின்றது. So the devil will tell you not to testify. எனவே சாத்தான் சொல்லலாம், நீங்க ஒன்றும் சாட்சி சொல்ல வேண்டாம்னு சொல்லி, so that he can turn that blessing of God into a curse. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை ஒரு சாபமாக மாற்றுவதற்கு சாத்தான் திட்டம் போடலாம். Are you ready? நீங்க தயாரா இருக்கீங்களா? இப்போ to testify, சாட்சியப்படுத்துவதற்கு தயாரா இருக்கீங்களா? சாட்சி சொல்வதற்கு, எனக்கு சுகம் கிடைத்தால் சாட்சி சொல்வேன். See many of you who have got lumps in your body, they will just disappear today, just now. உங்கள் உடலில் எந்த பகுதியிலாவது கட்டிகள் இருந்தால் அது இந்த நாளிலே இப்போதே கரைந்து போகும். We will see different kinds of miracles happening. மிக வித்தியாசமான வேறுபாடுள்ள அதிக அதிசயங்களை நாம் இன்று காண போகிறோம். Praise the Lord. Praise the Lord. Now please close your eyes. உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். Close your eyes. எல்லோரும் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். Look at Jesus on the cross. ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்குகின்ற அந்த காட்சியை உங்கள் கண் முன்னால் கொண்டு வாருங்கள். Look at Jesus. ஆண்டவர் இயேசுவை இப்போது நாம் பார்ப்போம். Jesus is on the cross wounded. ஆண்டவர் இயேசு சிலுவையிலே காயப்பட்டவராக வேதனையோடு தொங்கிக் கொண்டிருக்கிறார். Every part of his body is wounded. அவருடைய உடம்பிலே எல்லா விதமான பகுதிகளும் காயப்பட்டிருக்கின்றது. The crown of thorns have pierced his head. அவர் தலையிலே சூட்டப்பட்டிருக்கின்ற முள்முடி தலையை துளைத்து அங்கிருந்து இரத்தம் வடிகின்றது. His hair is covered with his blood. அவருடைய தலைமுடியெல்லாம்
இரத்தத்தினால் தோய்ந்திருக்கிறது. The thorns have pierced him. அவர் தலையில் உள்ள முடியில் உள்ள அந்த முட்கள் அவருடைய கண்களை எல்லாம் குத்திக் கொண்டிருக்கின்றது. A few of the thorns have pierced his ears. அந்த முடியிலே உள்ள முட்கள், சில முட்கள் அவர் காதுகள் வரை துளைத்திருக்கின்றது. A few of the thorns have pierced his eyes. அவருடைய கண்களையும் துளைத்து அந்த முட்கள் குத்திக் கொண்டிருக்கின்றது. That blood is oozing out. இப்போது அவருடைய முடியிலிருந்தும் கண்களில் இருந்தும் இரத்தம் சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டிருக்கின்றது. That same blood is flowing into you now. இப்போது அந்த இரத்தம் உங்கள் மேலும் வடிகின்றது. Look at Jesus' eyes covered with blood. இப்போது ஆண்டவர் இயேசுனுடைய அந்த கண்கள் இரத்தம் தோய்ந்து, இரத்தத்தில் தோய்ந்திருக்கின்ற அந்த கண்களை நீங்கள் இப்போது உங்கள் மனக்கண் முன்னால் பாருங்கள். That blood from his eyes is flowing into your eyes. இப்போது ஆண்டவர் இயேசுவின் கண்களிலிருந்து வழிகின்ற அந்த இரத்தம் உங்களுடைய கண்களிலும் வழிகின்றது. And by the power of that blood, your eyes are getting healed. இப்போது அந்த இரத்தத்தின் வல்லமையினால் உங்கள் கண்களில் இருக்கின்ற நோய் இப்போது குணமாகின்றது. The blood of Jesus is cleansing your eyes from cataract and other sicknesses inside your eyes. இப்போது அந்த இரத்தமானது உங்கள் கண்களிலே இருக்கின்ற கேட்ராக்ட் இன்னும் பிற நோய்களை எல்லாம் கழுவி இப்போது குணப்படுத்தி கொண்டிருக்கின்றது. The blood of Jesus is restoring your sight. இப்போது ஆண்டவர் இயேசுவின் இரத்தம் உங்கள் கண்களில் உள்ள பார்வையை மீண்டும் உங்களுக்கு தருகின்றது. Blood is oozing from Jesus' nose. இப்போது இயேசுவனுடைய மூக்கிலிருந்து இரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது. That same blood is entering into your nose. இப்போது அந்த இரத்தம் உங்களுடைய மூக்குக்குள்ளும் அங்கு வடிகின்றது. That precious blood of Jesus is destroying sinus, wheezing problem, asthma. இப்போது அந்த இரத்தமானது உங்களுக்கு இருக்கக்கூடிய சைனஸ் என்ற வியாதியையும் ஆஸ்மா என்ற வியாதியையும் இப்போது குணப்படுத்தி கொண்டிருக்கின்றது. That precious blood is destroying that extra bone growth inside your nose, and the blood of Jesus is opening your nose completely so that you can breathe freely. இப்போது உங்கள் மூக்கிலே வளர்ந்திருக்கின்ற சதைகள், உங்கள் மூக்கிலே அடைத்து கொண்டிருக்கின்ற பகுதிகளை அந்த இரத்தமானது தூய்மைப்படுத்தி உங்களுக்கு ஒழுங்காக மூச்சு விடும்படியான அந்த இடத்தை திறந்து கொடுத்து சுகப்படுத்துகிறது. The blood of Jesus is flowing into your ears. ஆண்டவர் இயேசுவின் இரத்தம் இப்போது உங்கள் காதுகளிலே வழிகின்றது. That hissing sound that you get continuously is gone. உங்கள் காதிலே உங்களுக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்ற இரைச்சல் இப்போது மறைந்து கொண்டிருக்கிறது. Deaf ears have been restored and healed. காது கேட்காத அந்த குறைபாடுகள் இப்போது சுகமடைந்து காதுகள் கேட்க துவங்குகின்றன. Your ears are healed completely now. உங்களுடைய காதுகள் முழுமையாக இப்போது குணம் பெறுகின்றது. Jesus' mouth is bleeding. ஆண்டவர் இயேசுவின் வாய் இரத்தமாக இப்போது சொட்டுகின்றது. Blood is oozing from his gums and from his jaws. அவருடைய ஈறுகளிலிருந்தும் அவருடைய தாடைகளிலிருந்தும் இரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது. That same precious blood is healing your gums and your teeth. இப்போது அந்த இரத்தம் உங்களுடைய ஈறுகளையும் பற்களையும் குணப்படுத்தி கொண்டிருக்கிறது. That same precious blood is healing your tongue. இப்போது அதே இரத்தம் உங்கள் நாவுகளையும் குணப்படுத்தி கொண்டிருக்கிறது. That same precious blood is healing your jaws, your gums, your mouth. Everything inside your mouth is getting healed. அதே இரத்தம் உங்களுடைய தாடைகளையும் ஈறுகளையும் பற்களையும் நாவுகளையும் வாய் முழுவதையுமே குணப்படுத்தி கொண்டிருக்கிறது.
That same precious blood is healing your throat right now. You can speak freely now. உங்களுடைய தொண்டையை அதே இரத்தம் குணப்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்போது எளிதாக பேச முடியும். That same blood is flowing on your neck and spondylosis is being destroyed. அதே இரத்தம் உங்கள் தோள் பட்டையிலே வழிகின்றது. ஸ்பாண்டலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கழுத்து பட்டையில் இருக்கக்கூடிய வலிகள் முழுமையாக குணம் பெறுகின்றது. Your shoulders are being healed. உங்களுடைய தோள் பட்டைகள் இப்போது சுகம் பெறுகின்றன. There are so many who have got difficulty in their arms. Those frozen shoulders and arms are being loosed. இப்போது உங்கள் தோள் பட்டைகளும் கரங்களும் உங்கள் கைகளை உயர்த்த முடியாத இறுக்கமான தன்மையும் இப்போது குணம் பெறுகின்றது. I can see the blood flowing over your skin, and that skin allergy, that skin disease is destroyed completely. இப்போது ஆண்டவருடைய இரத்தம் உங்கள் தோலின் மேல் வழிவதை நான் பார்க்கின்றேன். தோல் வியாதிகள் எல்லாம் இப்போது குணமாகி கொண்டிருக்கின்றது. I see the blood of Jesus healing your lungs and your heart. இப்போது ஆண்டவருடைய இரத்தம் உங்களுடைய இதயத்தையும் நுரையீரலையும் குணப்படுத்தி கொண்டிருப்பதை நான் காண்கிறேன். The lumps in your body, the lumps in your breast is uprooted now by the blood of Jesus. இப்போது ஆண்டவர் இயேசுவின் இரத்தம் உங்களுடைய மார்பகத்திலே இருக்கக்கூடிய கட்டிகளை வேரோடு பிடுங்கி குணப்படுத்துகின்றது. Liver is being healed, kidneys are being healed. உங்களுடைய கல்லீரல் இன்னும் சிறுநீரகம் இப்போது குணம் பெற்று கொண்டிருக்கிறது. Your stomach is receiving the blood of Jesus, and acidity and ulcers in the intestine is destroyed. இப்போது உங்கள் வயிற்றுக்குள் இயேசுவின் இரத்தம் பாய்ந்து வருகின்றது. உங்களுக்கு இருக்கின்ற அல்சர் வியாதிகள் இப்போது உங்கள் குடலிலே இருக்கின்ற புண்கள், இன்னும் அசிடிட்டி அமிலத்தன்மை என்று சொல்லக்கூடிய வியாதி, ஜீரண கோளாறுகள் இப்போது குணம் பெற்று கொண்டிருக்கின்றது. Ovaries and uterus is being healed. உங்களுடைய கர்ப்பப்பை இப்போது சுகம் பெற்று கொண்டிருக்கின்றது. உங்களுடைய ஓவரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியும் இப்போது குணம் பெற்று கொண்டிருக்கின்றது. God is touching your womb and you are desiring for a child. Your womb is receiving the life of Jesus. ஆண்டவர் இயேசு உங்களுடைய கர்ப்பப்பையை இப்போது தொடுகின்றார். குழந்தை வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கர்ப்பப்பையிலே குழந்தை பெறுவதற்கான சுகத்தை ஆண்டவர் இப்போது கொடுத்து கொண்டிருக்கின்றார். I see the fibroid being burnt completely by the power of the Holy Spirit, and the cyst destroyed completely in the name of Jesus. உங்களுடைய கர்ப்பப்பையிலே இருக்கக்கூடிய கட்டிகள், சிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வியாதிகள் இப்போது இயேசுவின் வல்லமையான நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் குணமாகி கொண்டிருக்கின்றது. I see the Holy Spirit restoring your back completely. Your spine bones are being reset, and that slip disc is destroyed completely. ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுடைய முதுகு பகுதி முழுவதுமாக இப்போது குணப்படுத்தி கொண்டிருக்கின்றார். டிஸ்க் என்று சொல்லக்கூடிய விலகி இருந்து வலி இருக்கக்கூடிய இடங்களை சுகப்படுத்துகின்றார். முதுகிலே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் இப்போது குணப்படுத்தி கொண்டிருக்கின்றார். The ribs are being healed completely. உங்களுடைய மார்பு பகுதியிலே இருக்கக்கூடிய எலும்புகளில் உள்ள வலிகள், குறைபாடுகள் இப்போது குணம் பெற்று கொண்டிருக்கின்றது. Bleeding problem is being healed completely. இரத்தப்போக்கு என்ற வியாதி முழுமையாக இப்போது குணப்படுத்தி கொண்டிருக்கின்றார். Urine infection is being healed completely. சிறுநீர் கழிக்கும் போது இருக்கக்கூடிய எரிச்சல், இன்னும் அதில் இருக்கக்கூடிய வியாதிகள், இவற்றை ஆண்டவர் இப்போது குணப்படுத்தி கொண்டிருக்கின்றார். Arthritis and joint problems are being healed completely. ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டாக இருக்கக்கூடிய வலிகள், அதில் உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் இப்போது ஆண்டவர் குணப்படுத்தி கொண்டிருக்கின்றார். Jesus is touching your legs, and his precious blood is destroying every pain,
in your legs. ஆண்டவர் இயேசுவின் இரத்தம் உங்கள் கால்களிலே இப்போது பாய்ந்து வருகின்றது. அந்த கால்களிலே இருக்கக்கூடிய வலிகள், வேதனைகள் எல்லாம் குணமாகி கொண்டிருக்கின்றது. Every part of your body is being healed. உங்கள் உடம்பின் எல்லா பகுதியும் இப்போது ஆண்டவர் குணப்படுத்தி கொண்டிருக்கின்றார். The pain has gone out of your body into the body of Jesus. உங்களுடைய உடம்பில் உள்ள எல்லா வேதனைகளும் வலிகளும் ஆண்டவர் இயேசுவின் உடலுக்குள் சென்று விட்டது. Cancer is destroyed by the fire of the Holy Spirit. கேன்சர் கட்டிகள் ஆண்டவர் இயேசுவின் ஆவியின் வெப்பத்தினால், அக்னியினால் சுட்டெரிக்கப்படுகின்றது. You are receiving the power of God in your body. ஆண்டவர் ஆவியின் வல்லமையை உங்கள் உடலிலே இப்போது நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். As you are holding your neighbor's hand, the power of God is flowing into your neighbor through your hand. உங்கள் கரங்களை நீங்கள் பக்கத்தில் இருப்பவர்களுடைய கரங்களோடு பிணைத்து கொண்டிருக்கும் போது உங்களிலிருந்து ஆண்டவர் ஆவியானவருடைய வல்லமை அவர்களிடம் இப்போது கடந்து செல்கின்றது. All kinds of miracles are happening now. எல்லா வகையான அதிசயங்களும் அற்புதங்களும் இப்போது நடந்து Look at கொண்டிருக்கின்றது. Jesus and talk to him ஆண்டவர் இயேசு இப்போது உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். and thank him for healing the person sitting next to you. ஆண்டவர் இயேசு உங்கள் அருகில் இருப்பவர்களை குணப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துங்கள். God has heard your prayer. ஆண்டவர் உங்கள் மன்றாட்டை கேட்டிருக்கின்றார். The person who asked you to pray for, the healing has been completed. இப்போது உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு குணமளித்தல் பூரணமாக நடந்துவிட்டது. As you are thanking God to bless your neighbor, you நீங்கள் are being blessed more and more. நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று வேண்டும் போது ஆண்டவர் உங்களை பல முறை பன்மடங்கு ஆசீர்வதிக்கிறார். Thank you Jesus, I love you Jesus. நன்றி இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன். Thank you Jesus, I worship you Jesus. நன்றி இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன். Thank you Jesus, I praise you Jesus. நன்றி இயேசுவே, நான் உம்மை போற்றுகிறேன். I love you Jesus. உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. I love you Abba Father. அப்பா பிதாவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன். I love you Holy Spirit. ஆண்டவருடைய ஆவியானவரே, உம்மை நேசிக்கிறேன். Hallelujah. ஹalleluya. Hallelujah. ஹalleluya. Come on, give him praise. Thank you Jesus. எல்லோரும் நன்றி செலுத்துங்கள். Thank you Hallelujah, Jesus. நன்றி Jesus. செலுத்துங்கள். ஹalleluya. I thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி I praise இயேசுவே. you, Jesus. நான் போற்றுகிறேன் ஆண்டவரே. நன்றி I இயேசுவே. glorify you, Jesus. உம்மை போற்றுகிறேன், மகிமைப்படுத்துகிறேன். Thank you for this miracle Lord Jesus. நன்றி இயேசுவே, இந்த உம்முடைய அன்புக்காக நன்றி. Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரே. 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 Hallelujah. ஹalleluya. Hallelujah. ஹalleluya. Hallelujah.